அனைவருக்கும் வணக்கம். ஒரு மிக்சி ஜாரில் ஏலக்காய், சுக்கு, தேங்காய் போட்டு அரைச்சிக்கிறோம். பூ போல் துருவிக்கோங்க. அப்படி கடலைப்பருப்பை நான் வேக வச்ச கடலைப்பருப்பு அதையும் லேசாக 2 ஓட்டு ஓட்டி அப்படி எடுத்துக்கோங்க. பூ போல் எடுத்துக்கோங்க. சின்ன சாரில் போட்டிருக்கேன், அதனால் 2 தடவை போட்டிருக்கேன். ஒரு 1.5 ஸ்பூன் தண்ணி ஊற்றிக்கோங்க. வெள்ளைப்பாக இப்படி காய வச்சுக்கோங்க. 1.5 ஸ்பூன் தண்ணியை ஊற்றி வெள்ளைப்பாக இப்படி காய்ச்சிங்க. 10 நிமிஷம் அப்படி கிண்டிக்கிட்டே இருக்கணும், சிம்மில் வச்சு. தேங்காயும் கடலைப்பருப்பும் இப்போ போடுங்க, துருவனதை இப்படி போட்டு இப்படி நல்ல கண்ணாடி பதத்துக்கு வரோம். கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் பாதியே உள்ளே வச்சுருக்கோம். பாதியை வச்சு கொஞ்சம் கடலைப்பருப்பையும் தேங்காயும் எடுத்து வச்சுருந்தேன், அதையும் போட்டு கிண்டுறேன். இப்போ கிண்டவும் அப்படியே உருண்டு வருது பார்த்தீங்களா? இது அப்படியே எடுத்து உருட்டினோம்னா நெய் இல்லாமல் எண்ணெய் இல்லாமல் ஒரே லட்டு ருசி தான். இது லட்டு மாதிரியே இருந்துச்சுன்னு எவ்வளோ பேர் ரசித்து செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.